வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த காரை பாருங்கள், ஃப்ரண்ட்டில் அடிபட்டு நம்மக்கிட்ட வண்டி ரெடி பண்ணுறதுக்காக வந்திருக்கு. ஃப்ரண்ட்டில் எப்படி அடிபட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரெக்டாக பானட்டு லாக்குக்கிட்டே டைரெக்டாக நேர் குத்து. இதில் பார்த்தீங்கன்னா பானட்டு ட்விஸ்ட் ஆகி மடங்கிக்கிடுச்சு. பானட்டு ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு. அது இல்லாமல் 2 மர்கார்டோட அலைன்மெண்ட்டும் மாறிட்டு அதோட சேஃபும் மாறிடுச்சு. ஃப்ரண்ட்டு பம்பரு, ஃப்ரண்ட்டு கிரில்லு, ஹெட்லேம்ப்பு, பம்பரோட ஹோல்ட்ரு, இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னர் ஃப்ளாப்பு, ஃபெண்டரோட இன்னர் ஃப்ளாப்பு 2 சைட்லேயுமே அதுவுமே டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டு பானட்டு இது எல்லாமே மாற்றி தான் வேலை செய்யணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம செலவை ரொம்ப கம்மி பண்ணி செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த ரீப்ளேஸ் பண்ணுற பீஸ் எல்லாமே பழசுலேயே ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அது இல்லாமல் 2 மர்காடையுமே இந்த வண்டியில் உள்ள மர்காடையை நாம் சரி பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது டோட்டலாகவே டிங்கரிங் வேலை முடிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணி ஃபிட்டிங்கும் அந்த மாதிரி தான். பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல ஸ்க்ரூ இல்லையோ, கிளிப்பு இல்லையோ, அந்த மாதிரி பட்டன்லாம் எந்தெந்த இடத்துல இல்லையோ அதெல்லாம் தேடி பிடிச்சி வாங்கி ஃபிட்டிங்கு கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பண்ணும்போது வைப்ரேட்டே இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹோல்டரெல்லாம் கொஞ்சமாக உடஞ்சிட்டா கூட ஹோல்டரை மாற்றிடணும். அதை மாற்றாமல் விடுற பட்சத்தில் தான் பார்த்திங்கன்னா அந்த பம்பரில் ஸ்க்ரூ குத்த வேண்டியதாகிடும். இப்போ எல்லாமே இப்போ பெயிண்டிங் ஃபைனல் ஃபினிஷுக்கு ரெடி பண்ணியாச்சு. இது ஃபைனலாக பட்டி டச்சப் பண்ணிவிட்டு இப்போ கலர் கோட்டிங் கொடுக்குறோம். இதை 2-3 கோட்ஸாக அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை கொடுத்துட்டோம்னா ஃபிட்டிங் போட்டுடலாம். ஒரே டைமில் நம்ம 3 கோட்டையுமே கொடுக்க முடியாது. கொஞ்சம் டைம் கொடுத்து, கொஞ்சம் கவரேஜ் வர கொஞ்சம் டைம் கொடுத்து, கொஞ்சம் ட்ரை ஆக விட்டு 3 கோட்டு கொடுத்து ஃபினிஷிங் பண்ணிடுவோம். அதே போல் 2 மர்கார்டு, ஃப்ரண்ட்டு பம்பரு ஃபினிஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு ஃபிட்டிங்கு நான் சொன்னது போல் எங்கெங்கே அந்த பட்டன்லாம் இல்லையோ அந்த பட்டன்லாம் கரெக்டாக போட்டுருணும், ஒன்று விடாமல். அந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணி, அப்போ தான் வைப்ரேட்டே இருக்காது இந்த வண்டியில். இல்லை 4 பட்டன் 2 பட்டன் போடாமல் விட்டோன்னா மெல்ல அப்படியே அந்த பம்பரோட வெயிட்டுக்கு மெல்ல இறங்கி கீழே உரச ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒன்றா கலந்துட்டு போய் ஃபிட்டிங் மாதிரி ஸ்க்ரூ பண்ணுற ஸ்டேஜ் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அதை கரெக்டாக பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பேனட்டு அந்த பீஸு லாக் வர இடத்துல வந்து டோட்டலாக உள்ளே போனதுனால அதெல்லாம் இழுத்து அந்த கண்டென்சரு, அப்புறம் ரேடியேட்ரு அதெல்லாம் பொசிஷன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஃபிட்டிங் பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் கலட்டியே நம்ம இந்த பெயிண்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறோம். இது முடித்தோன்னே ஃபிட்டிங் மட்டும்தான். ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அதை அலைன் பண்ணுற வேலையே இருக்காது. நம்ம அதை 2 வீலர் செய்கிறப்பையிலேருந்தே அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ பாருங்கள், எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஃபிட்டிங் போட ஆரம்பித்தாச்சு. ஒன்றா மாட்டிட்டு அந்த நேரத்தில் கூட என்னென்ன தேவை இருக்கோ எது இல்லையோ அதெல்லாம் தேடி பிடிச்சி போட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணி வண்டி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வண்டி டோட்டலாக ரெடி ஆயிடுச்சு, டெலிவரிக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த கேப்பெல்லாம் கரெக்டாக அக்யூரேட்டாக ஒரிஜினாலிட்டியாக என்ன வருமோ அது மாதிரி வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.